வணக்கம் சொந்தங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி கழுவ போகிறோம் ஆயுத பூஜைக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஐடியா. இந்த பைப்பில் இதை வந்து சொருகணும் கரெக்டாக. இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பேட்ரி ஸ்ப்ரேயர் இருக்கும், அதோட பைப்புங்க. இது சின்னதாக துண்டாக அறுத்துக்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா இந்த சொட்டு நீர் பைப்பில் உள்ள ஜாயிண்ட் போடுறது, அது கூட வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷராக அடிக்குங்க இதில் போடும்போது. பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா ப்ரெஷராக வரும். சரி வாங்க போய் வண்டி கழுவுவோம். வண்டி கழுவுறது ஈஸி, ஆனால் சேத்துல இருந்த வண்டியை கழுவுறது ரொம்ப கஷ்டங்க. வண்டி கழுவுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வேறு இடத்துக்கு போயிட்டு இருந்ததுங்க, வயலுக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கிடைக்கல அந்த அளவுக்கு, நார்மலாக வர அளவுக்கு தாங்க வந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை வச்சு ஓரளவுக்கு கழுவிட்டு இருந்தேன். அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஃபுல்லாக கழுவி முடிச்சிட்டேங்க. அங்கங்கே கழுவி ஓரளவுக்கு சுத்தமாக்கிட்டேன். அந்த ரிம்முக்கு உள்ளே இருக்க சேரு பார்த்தீங்கன்னா வரமாட்டேன்ருச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒரு குச்சி எடுத்து தள்ளி அதுக்கப்புறம் அதை ஒரு டைம் கழுவிட்டு விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கேஜுவலையும் கழுவணுன்ட்டாங்க. நானும் அப்பாவும் என்ன நினச்சிங்கன்னா நாளைக்கும் ஓட்டை இருக்குது, சரி கேஜுவல் அப்படியே விட்டுருவோம், வண்டி மட்டும் கழுவி வச்சிடலான்னு. அம்மா என்ன சொன்னாங்கன்னா கேஜுவலையும் கழுவிடுங்க தம்பி அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு என்ன பண்ணோன்னா கேஜுவலையும் கழுவ ஆரம்பித்தோம். கரெக்டாக கேஜுவல் கழுவும் போது பார்த்தீங்கன்னா பாப்பா வந்துருச்சுங்க. பாப்பா நானும் கேஜுவல் கழுவான்ட்டு கழுவ ஆரம்பிச்சிது. பாப்பா தான் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கேஜுவலில் பாப்பாவே வந்து கழுவிருச்சுங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நானும் தம்பியும் சேர்ந்து கழுவணும். ஸோ வண்டி கழுவுறதுக்கே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரத்தில் இருந்து ஒரு 1.25 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. அந்தளவுக்கு ஆயிடுச்சு வண்டி கழுவும் போது. அப்போ வண்டி கழுவிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா முன்னாடி டயரில் வந்து சேர் வந்து புள்ளியாக ஒட்டிச்சிங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த கலக்கத்துக்கு காம்பு போட்டு நல்லா சொரண்டணும். நீங்கள் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. என்ன காரணம்னா நான் ஒரு டைம் சொரண்டும் போதே பார்த்தீங்கன்னா மவுத்தில் வந்து கலக்குத்து அடிச்சிருச்சு. ஸோ மவுத்தில் அடித்தா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஏர் வந்து லீக் ஆயிருங்க, டேமேஜ் ஆயிரும் மவுத்து. ஸோ அதனால் இதை யாரும் ட்ரை பண்ணாதீங்க. அப்புறம் கேஜுவல் எல்லாம் கழுவிட்டு பார்த்தீங்கன்னா பரம்பு கழுவ ஆரம்பித்தாங்க. பரம்பு தாங்க இருக்கிறதுலே வேலை வாங்கிச்சு. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா மொத்த சேரும் பரம்பில் தாங்க இருந்தது. எப்படி பார்த்தாலும் ஒரு 50 கிலோ சேராச்சும் வந்து பரம்பில் ஒட்டியிருக்குங்க. அவ்வளோ சேருங்க. அதெல்லாம் கழுவி வெட்டி களைக்குத்து போட்டு தான் வெட்டி எடுத்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்குங்க, பிளாட்டினா பைக்கு 2 பைக் இருந்தது. ஒரு பைக் பார்த்தீங்கன்னா அப்பா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டி கியர் பாக்ஸ் வந்து அடிக்கடி லாக் ஆகிட்டே இருந்தது. அந்த மேலே இருக்க ராடு பார்த்தீங்கன்னா தேஞ்சிருச்சுங்க. அதை வந்து வெல்டு வச்சுட்டு வரேன்னு போனாங்க. அதோட வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி அதையும் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கருப்பு வண்டிக்கு வரலாங்க. கருப்பு வண்டி பார்த்தீங்கன்னா கழுவ ஆரம்பித்தோம். அது கழுவுறதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா நல்லா இருந்ததுங்க. கழுவுனதுக்கப்புறம் நல்லா ஷைனிங்காக ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம காருங்க, இண்டிகா கார் இருந்தது. ஸோ அந்த காரையும் எடுத்துகிட்டு வந்து கழுவ ஆரம்பித்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 1/2 மணி நேரம் தாங்க ஆச்சு. அதை வந்து டக்குன்னு கழுவிட்டோம். என்னென்னா அது ஏற்கனவே வந்து கழுவி வச்சுருந்தோம். சரி எதுக்கும் ஒரு டைம் கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கழுவுனாங்க. அதை வந்து ஈஸியாக முடிச்சிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா தம்பியும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி தொடச்சாங்க. அதனால் வந்து அது ஈஸியாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிளுங்க, எதை வேணாலும் மறக்கலாம், சைக்கிளை வந்து மறக்க முடியாது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து சைக்கிள் ஓட்டி தான் அதுக்கப்புறம் தான் பைக்கு, காரு, டிராக்டர் எல்லாம் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் சைக்கிளை வந்து தம்பி கழுவுறேன்னா அதனால் அவனை கழுவி விட்டோங்க. ஸோ அதில் என்னென்னா எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸுங்க. ஏன்னா எல்லா வண்டியும் நான் கழுவிட்டு இருந்தேன். சரி அப்படின்ட்டு தம்பியை கழுவ சொன்னேன். அவனும் பார்த்தீங்கன்னா அழகாக கழுவிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சிவப்பு பைக் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, ஹீரோ ஸ்ப்ளெண்டருங்க. அப்புறம் அதையும் கழுவிட்டு என்ன பண்ணேன்னா வாழை மரம் வெட்ட போயிட்டாங்க. இதுக்கு வண்டிக்கு கட்ட சின்ன சின்ன வாழை கட்டையாக வெட்டி இது பண்ணலான்ட்டு அது போய் பார்த்தீங்கன்னா அழகாக சின்ன சின்ன மரமாக இருக்கிறத பார்த்து வெட்டினாங்க. அந்த கட்டையை அப்படியே வெட்டி அழகாக வந்து கத்தையை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 கொத்து அது மேலே வந்து வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் சரி குளிச்சுட்டு வந்துடலாம், நேரமாச்சு அதுக்கு மேலே. சரி குளிச்சுட்டு வந்து கட்டுவோம் அப்படின்ட்டு நானும் தம்பியும் போய் குளிச்சுட்டு வந்தோம். குளிச்சுட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா நிறுத்த ஆரம்பித்தோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கார் எடுத்துகிட்டு வந்து நிறுத்தியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக்கு, சைக்கிள் எல்லாமே நிறுத்தியாச்சு. என்னாச்சுன்னா இடம் வந்து பத்தலைங்க. டிராக்டர் வந்து கேஜுவல் போடாமல் டயரோடு இருந்ததுன்னா அழகாக நிறுத்திருக்கலாம். போன வருஷம் எடுத்து கம்யூனிட்டி டேப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் அந்த ஃபோட்டோ. ஸோ இந்த வருஷம் கேஜுவல் போட்டதுனால பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க இடம் பார்த்தீங்கன்னா சின்னது. சரி அதை எங்கே நிறுத்துறதுன்னு ரொம்ப நேரம் கன்ஃபியூஷனுங்க. அப்புறம் ஒரு வழியாக ஒரு பக்கமாக நிறுத்திக்கலாம் அப்படின்ட்டு பைக்கையும் காரையும் கொண்டு வந்து சைடாக நிறுத்திட்டு வண்டியை ஒரு பக்கம் நிறுத்தியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி சைக்கிளை சென்டராக தான் நிறுத்துவோம் அப்படின்ட்டு கொண்டு வந்து விட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து வண்டிக்கு பொட்டுலாம் வைக்க ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காருக்கு தாங்க வச்சாங்க. அதுக்கப்புறம் கீழே இருக்க கொடுவா, மம்முட்டி அதுக்கெலாம் வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக்குக்கு அப்படியே வந்தாங்க. பைக்குக்கு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டருக்கு வைக்க ஆரம்பித்தாங்க. டிராக்டருக்குலாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் பாப்பாவும் சேர்ந்து வண்டிங்களுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வாழை மரம் கட்ட ஆரம்பித்தோம். அப்புறம் எல்லாம் கட்டிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. எப்படி நாங்கள் பூஜை பண்ணும்போது ஒரு 6 மணி 7 மணிக்கு மேலே இருக்குங்க. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது அப்படியே நாங்கள் பொறுமையாக செஞ்சுட்டு இருந்தாங்க. வேகமாக செஞ்சுருந்தா வெளிச்சத்தில் எடுத்துருப்போம் வீடியோலாம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அப்புறம் இருட்டு கட்ட தான் வந்து பூஜைலாம் போட்டுச்சு. பூஜை போட்டு அப்புறம் பொரியெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃபார்மர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி ஆயுத பூஜை கொண்டாடினீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.